வெல்கம் டு பார்பிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முட்டை ஆம்லேட் எப்படி போடுறது. இது பிகினர்ஸ்க்கான ஒரு வீடியோ அண்ட் பேச்சஸ்க்கான ஒரு வீடியோ. ஆயில் 1 டேபிள் ஸ்பூன். நீங்கள் வந்து இது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு நார்மல் ரீஃபைண்ட் ஊற்றினாலும் ஓகே தான், பட் நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். செக்கில் ஆட்டின மரச்செக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஆனியன், ஒரு சின்ன க்ரீன் சில்லி போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் அப்படியே கட் பண்ணி தோசைக்கல் அப்படியே போட்டு நம்ம ஆம்லேட் போட வேண்டியது தான். நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ஹோட்டல் ஸ்டைலில் இது இப்படி தான் ஆம்லேட் போடுவாங்க.